ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அன்னம் கிரியேஷன்ஸ். நாம இன்னைக்கு முசுமுசு தலை, முடக்கத்தான் கீரை, தூதுவளை இந்த 3 தலைகளையும் வைத்து ரசம் செய்ய போறோம். மழை காலங்கள்ல இந்த ரசம் நாம சாப்பிட்றதுனால சளி இருமல் வராம நம்ம பாதுகாத்துக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நாம இந்த தலைகளை எப்படி ஐடென்டிஃபை பண்றதுன்னு பார்த்துடலாம். நாம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது முடக்கத்தான் கீரை. இது வேலிகள்ல கொடி மாதிரி படர்ந்து வளரும். இதனோட காய்கள் பலூன் மாதிரி உப்பி இருக்கும். இலைகள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 3ஆ பிரிந்து இருக்கும். முசுமுசு தலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். முசுமுசு தலையை நாம தொட்டு பார்த்தோம்னா அதனோட முன்பக்கமும் பின்பக்கமும் சொரசொரப்பா இருக்கும். இந்த செடியும் வேலிகள்ல கொடி மாதிரி படர்ந்து இருக்கும். இந்த செடியோட காயும் பழமும் இந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் நாம தூதுவளை செடி பார்த்துட்டு இருக்கோம். இதோட தண்டு பகுதி மட்டும் இல்லாம இலைகள்லயும் முட்கள் இருக்கும். இதனோட பூக்கள் பர்பிள் கலர்ல இருக்கும். நாம இப்போ பார்த்த செடிகள்ல இருந்து முடக்கத்தான் கீரை தலை 4 எடுத்திருக்கேன். தூதுவளை தலை 4, முசுமுசு தலை 6 எடுத்திருக்கேன். முசுமுசு தலை சின்னதா இருக்கிறதுனால 6 எடுத்திருக்கேன். பெரிய இலையா இருந்ததுன்னா 4 இலைகள் எடுத்தா போதும். ஃபர்ஸ்ட் டைம் இந்த தலரசம் செய்யும் போது ஒவ்வொரு தலைகளையுமே 4 நாம எடுத்துக்கலாம். இந்த தலைகள் குறைந்தது 4ல இருந்து அதிகபட்சமா 8 தலைகள் வரைக்கும் நாம எடுத்து ரசம் செஞ்சுக்கலாம். இந்த 3 தலைகளையும் இஞ்சி பூண்டு நசுக்கிற கல்லில போட்டு நல்லா இடிச்சு வச்சுக்கணும். 1 டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு, 1/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன லெமன் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணீர் விட்டு புளியை ஊற வச்சிடலாம். தலை ரசம் செய்ய தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சிருக்கோம். இனி ரசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். 10 சின்ன வெங்காயம் குட்டி குட்டியா நறுக்கி வச்சிருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் அதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் கருவேப்பிலையும் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து லேசா வதக்கி விட்டுக்கணும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை சேர்த்துட்டு தக்காளி வதங்க தேவையான உப்பும் சேர்த்துக்கிறேன். தக்காளியை லேசா வதக்கி விட்டுட்டு பேனை மூடி வச்சிடணும். 2 மினிட்ஸ்க்கு ஸ்டவ் சிம்லயே இருக்கட்டும். 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் லிட்டை ஓபன் பண்ணலாம். பேனை மூடி வச்சு இந்த அளவுக்கு தக்காளியை நல்லா வதக்கிக்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா புளித்தண்ணீர் சேர்த்துக்கிறேன். கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சள், அப்புறம் ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணீரும் சேர்த்துக்கலாம். நான் 2 கப் தண்ணீர் சேர்த்திருக்கேன். கூடவே ரசத்துக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ரசத்தை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ரசம் லேசா கொதிக்க ஆரம்பிச்சதும் நாம இடிச்சு வச்சிருக்க தலைகளையும் நல்ல மிளகு, ஜீரகம், பூண்டையும் சேர்த்துடணும். இடிச்சு வச்ச திங்ஸ் எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ரசத்தை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ரசம் திரும்பவும் கொதிக்க ஆரம்பிச்சதும் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு நறுக்கி வச்ச மல்லித்தலைகளை சேர்த்துடணும். ரசம் இப்போ தயாரா இருக்கு. இந்த தலை ரசத்தை நாம சூப்பாகவும் குடிக்கலாம், சாதத்துல ஊத்தியும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சத்தான உணவை உண்போம், நோயில்லா வாழ்வை வாழ்வோம். தேங்க்யூ.